குருவே சரணம். சர்வ சீவராசிகளுக்கும் என் ஆத்மார்த்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது கடவுளோட இருப்பிடம். அவர் எப்படி வெளிப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் எங்கே இருக்கார் அப்படின்றத பற்றி தான் ஒரு அனுபவ பதிவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல எல்லாருக்கும் தெரியும், கடவுள் நீக்கமர எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கார். அவர் இல்லாத இடம் இல்லை, அவர் இல்லாத பொருள் இல்லை, அவர் இல்லைன்னா பொருளே இல்லை. இதுதான் உண்மை. இன்னும் ஃபர்தராக அவரை தேடி போனோம், இல்லை அவரை அறியணும்னு ஆசைப்பட்டு போனோம் அப்படின்னா எந்த மாதிரி இடங்களில் அவர் இருக்கார், இல்லை வெளிப்படுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அன்பு நிறைந்த உள்ளங்களில், உண்மையான உள்ளங்களில், அறம் நிறைந்த சிவராசிகளின் மத்தியில், அதே மாதிரி செயலை தன் உயிருக்கு மேலாக கருதி செய்கிற ஒரு சீவர்களிடத்தை, அதே மாதிரி தன் செயலையும் அது மூலமாக வர்ற விளைவையும் கடவுளிடத்தை கொடுத்து மிகுந்த பக்திமான திகழ்கிற ஆன்மாவிடத்தும் கடவுள் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இன்னும் நம்ம ஃபர்தராக ஒரு ஆராய்ந்து பார்க்கணும், இல்லை இன்னும் தேடி போனோம் அப்படின்னு பார்த்தோம்னா எங்கே இருக்கார் அப்படின்ற ஒரு கேள்வி வெளிப்படும். ஏன்னா இப்போ நம்ம மேலே பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா வெளிப்பட்டுக்கிற தன்மை. அப்போ அவர் எக்ஸாக்டாக எங்கே இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ஃபர்தராக நமக்கு வரும். அப்படி நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அவர் இருக்கிற இடம் எந்த இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிகழ்காலம்தான். ஏன்னா எல்லா உயிர்களிடத்துமே அவர் நிறைஞ்சிருக்காரு. நம்ம கண்ணால் காண்கிற எல்லா பொருளையும் நிறைஞ்சிருக்காரு. ஆனால் அவர் இருக்கிற இடம்னு பார்த்திங்கன்னா நிகழ்காலம் மட்டும்தான். அவர் கடந்த காலத்துலேயோ எதிர்காலத்துலேயோ இல்லை, நிகழ்காலத்தில் தான் இருக்கார். அப்போ நிகழ்காலத்தில் இருந்தால் எல்லாருமே நம்ம நிகழ்காலத்தில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம கடவுள் கூட தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அவரும் நம்ம கூட வந்துட்டு தான் இருக்கார், இல்லை அவர் கூட நம்ம போய்கிட்டு தான் இருக்கோம். அப்பயும் நம்மளால் அவரை உணர முடியல. இத்தனை போராட்டங்கள் மனசில், இத்தனை துன்பங்கள், ஏன் அவர் கூட இருக்கார், நிகழ்காலத்தில் இருக்கார், நம்ம எல்லாருமே நிகழ்காலத்தில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ ஏன் அவ்வளோ இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஃபர்தராக நம்ம ஆராய்ச்சோன்னா நிகழ்காலத்தோட ஆழத்தில் இருக்கார். இது என்ன வித்தியாசம் நிகழ்காலமும் நிகழ்காலத்தோட ஆழம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உயிருக்கு உயிராக தான் இறைவன் இருக்கார். ஆனால் நம்ம உயிர் தாண்டி, இல்லை உயிருக்கு அடுத்த நிலையில் இருக்கிற மனசில் இருக்கிற எண்ணங்கள், ஆசைகள், தேவையற்ற எண்ணங்கள், தேவையான எண்ணங்கள், அறிவில் சேர்த்த பொருள்கள், அதன் மூலம் உண்டாகிற வினைகள் மூலம் உண்டாகிற விளைவுகள், இத்தனை கட்டங்களை தாண்டி இத்தனையில் நம்ம மனசும் உழண்டுக்கிட்டு இருக்கோம், இல்லை ஆத்மாவாகி நம்ம உழண்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கிற நம்ம உழண்டாலும் இறைவன் நம்மளை நிகழ்காலத்தில் தாண்டி கூப்பிட்டு பயணிச்சுட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. இவ்வளோ இது உணர முடியாததுக்கு காரணம், அந்த நிகழ்காலத்தில் நம்ம கூடயே பயணிச்சுட்டு இருக்கிற அந்த இறைவனை நம்மளால் உணர முடியாததுக்கு காரணம் இவ்வளவு விஷயங்கள் தான். அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நமக்குள்ளே தான் வச்சுருக்கோம். இதை தாண்டி நம்மளால் செல்ல முடிஞ்சுது, நிகழ்காலத்தோட ஆழத்தில் நம்மளால் பயணிக்க முடிஞ்சுது அப்படின்னா நிச்சயம் நம்ம இறைவனை உணர முடியும், இறைவன் கூடயே பயணிக்க முடியும், இறைவன் கூட சங்கமிக்க முடியும், இறைவனாக முடியும். இதெல்லாம் இருக்குது. அவர் தான் ஒவ்வொரு நொடியும் நம்மளை கூப்பிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நமக்கு என்ன தேவையோ நம்ம கேட்குறதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம கூடயே தான் இருக்காங்க. ஆக இறைவனோட இருப்பிடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிகழ்காலம்தான். நிகழ்காலத்தோட ஆழத்தில் தான் இருக்காங்க. நிச்சயம் அப்படி நம்ம கூட நிகழ்காலத்தில் தான் பயணிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயம் அவரை உணர முடியும். அதனால்
அந்த நிகழ்காலத்தில் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள இடைப்பட்ட விஷயங்களை நல்ல விஷயங்களாக சேர்த்து வைப்போம், நல்லெண்ணங்களை விதைப்போம், நற்கர்மங்கள் புரிவோம், நன்னிலை அடைவோம். நன்றி.